வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு கற்றதுமே கற்போம் கற்பிப்போம். இந்த வீடியோல அதை பத்தி பார்க்க போறோம்னா, இன்ஜினியரிங் மெட்டீரியல்ஸ்ல ப்ராப்பர்டிஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆஃப் இன்ஜினியரிங் மெட்டீரியல்ஸ், அது ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கேட்ட டிஆர்பி எக்ஸாமினேஷன் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சியில கேட்டது ஆர்ஆர்பி ஜேஇ, ஸோ இந்த கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். சரியா? ஸோ ஃபார் வி ஹவ் கவர்ட் ஆல் த கீ பாயிண்ட்ஸ் ரிலேட்டட் டு த your engineering materials properties and the structures, right? So neenga previous videos paakrena, can go and check it out. So adoda link na description la provide panniruken, so adhe check panni paarenga, kandipa useful ah irukum, right? So in this video we will discuss about the previous year questions from the different kind of examination boards, right? So questions paakkaradhukku munadi neenga enna nama channel subscribe pannaama irukinga na, please subscribe our channel kattradhume karpom karpippom. So video ku vandha marakkam like pannunga, adhe maari unga friends ku share pannunga, right? So first TRB 2017, so the last TRB la gettadu, so fatigue strength of the mild steel, seriya? So idu nam already na key points la vandu note pannirpom, seriya? So fatigue strength vandu edha oda kammiya irukumna, you are lower than the yield strength, so yield strength oda kammiyana adha irukum, seriya? So idu vandu important point solli nama video discuss pannumbodhu andha point la solli irpom. So correct ah ipo adhe question e ketirukanga. So fatigue strength mild steel vandu lower than the yield strength da irukum, right? So option A is the right answer. So next question, so for the copper, so yield stress sigma y nu vechirukom, and the brittle fracture stress, so fracture ingiradhu sigma f are related as, so and rendu inga pa compare pandrom. So nama copper oda idu nama stress strain diagram pottinaale ungalku vandu answer kedaikum, seriya? So normal ulla stress strain diagram dhaan copper ku. So last ah vandha point number 5 ingiradhu vandu nammalku vandu inga breaking point start aagudhu, so indha edathula vandu ipo fracture a irukku nu solirukanga, seriya? So இதா வந்து இப்ப fracture point sigma f னு வச்சிருக்கோம். So maximum உள்ளது வந்து ultimate சொல்வோம், சரியா? So இது வந்து ultimate point, so ultimate stress corresponding உள்ளது. So இங்க lower yield point தான் நம்ம என்ன எடுப்போம், so yield stress னு எடுப்போம், அது corresponding உள்ளது. So இங்க எடுத்தீங்கனா upper yield point கிடைக்கும். So linear ஆ வர்றது வரைக்கும் வந்து proportional limit எடுத்துறோம், சரியா? So இப்ப இந்த ரெண்டையும் compare பண்ண சொல்லிருக்காங்கனா, உங்க yield stress ஐயும் brittle fracture stress, so fracture stress வந்து இங்க வரைக்கும் இருக்கு, so இங்க வந்து fracture இருக்கு, so இங்க வந்து yield இருக்கு, so இத கம்பேர் பண்ணும்போது உங்க fracture stress தான் அப்ப greater than ஆ இருக்கு, ரைட்டா? So you are comparing with your yield stress, so sigma f is greater than sigma y, option a is the right answer, அவ்வளவுதான், சரியா? So இது வந்து TRB 2017 ல கேட்டது, right? So next TRB 2012 ல கேட்ட question, so the material that has the poor machinability, so machinability வந்து எது வந்து இப்ப poor ஆ இருக்குன்னு கேட்டிருக்காங்க. So aluminium, copper, கிரே காஸ்ட் அயன் அண்ட் ஒயிட் காஸ்ட் அயன், சரியா? சோ ஒயிட் காஸ்ட் அயன் தான் வந்து இந்த மெட்டீரியல்லே வந்து புவர் மெஷினபிலிட்டி இருக்கிறது, ஒயிட் காஸ்ட் அயன் தான், சரியா? சோ நம்ம இதுலயே படிச்சிருப்போம். சோ ஒயிட் காஸ்ட் அயன் வந்து இட் ஹஸ் தி ஃபார்ம் ஆஃப் சிமெண்டைட் ஃபார்ம்ல தான் இருக்கும், சரியா? சோ அந்த பாயிண்ட் வந்து படிச்சிருப்போம். சோ இட் ஹஸ் தி யுவர் சிமெண்டைட் ஃபார்ம் Fe3C, சிமெண்டைட்ல இருக்கும். சோ அதே மாதிரி ஒயிட் காஸ்ட் அயன் வந்து நம்ம ஹீட் ட்ரீட்மென்ட் பண்ணும்போது தான் அது வந்து என்னவாகும்னா, வந்து நம்ம மெலையபிள் காஸ்ட் அயன் அப்படிங்கற டைப்புக்கு மாறும். சோ அதுக்கு அப்புறம்னா வந்து நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், அதுக்கடுத்து வந்து மெஷினபிலிட்டி யூஸ் பண்ணுவோம். ஸோ ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்போம் இதை வந்து, சரியா? ஸோ ரா உள்ள ஒயிட் காஸ்ட் அயன் வந்து இட் ஹேஸ் த புவர் மெஷினபிலிட்டி, புவர் மெஷினபிலிட்டி வந்து இருக்கும் ஒயிட் காஸ்ட் அயன். ஸோ நெக்ஸ்ட் பேக்கிங் ஃப்ராக்ஷன் ஃபார் த எஃப்சிசி ஸ்ட்ரக்சர் கேட்டிருக்காங்க. ஸோ எஃப்சிசிக்குள்ள நம்ம பேக்கிங் ஃபேக்டர் தான் கேட்டிருக்கு, சரியா? ஸோ அட்டாமிக் பேக்கிங் ஃபேக்டர் தான் இங்கே பேக்கிங் ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ யுவர் 0.74, ஆப்ஷன் சி இஸ் த ரைட் ஆன்சர், சரியா? ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம டேபிளே படிச்சிருப்போம், யுவர் சிம்பிள் கியூபிக், சரியா? ஸோ அதுக்கப்புறம் படித்தது பிசிசி, யுவர் எஃப்சிசி அண்டு ஹெச்சிசிபி, சரியா? ஸோ வந்து சிம்பிள் கியூபிக் வந்து யுவர் அட்டாமிக் ஃபேக்டர் 0.52, பிசிசினா 0.68 பார்த்துருப்போம், எஃப்சிசி 0.74, ஹெச்சிசிபியும் 0.74. ஸோ இந்த ரெண்டுமே ஒரே மாதிரி வரும், சரியா? ஸோ அதே தான் இப்போ அடுத்து கோஆர்டினேஷன் நம்பர் பார்த்துருப்போம். ஸோ கோஆர்டினேஷன் நம்பர் இங்கே ரெண்டுமே ஒரே தான் இருக்கும், ஸோ 12 இருக்கும். ஸோ இங்கே வந்து 6, 8, சரியா? ஸோ இதை ஒரு என்ன கேட்பாங்கன்னா, அந்த நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் ஒவ்வொரு யூனிட்ஸ் எல்லாம் இப்போ எவ்வளோ இருக்குது அந்த கொஸ்டினும் கேட்பாங்க, ஒரு டேபிளே பார்த்துருப்போம், ரைட்? ஸோ நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் பார்க்கும்போது நம்ம சிம்பிள் கியூபிக்காக இருந்தால் 1 இருக்கும், ஸோ இங்கே +1 போட்டிருப்போம், அடுத்து +2 போட்டிருப்போம், அடுத்தும் +2 போடுவோம். ஸோ 1, 2, 4, 6 நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் இந்த யூனிட் செட். ஸோ இதை வர வேற என்ன இம்பார்ட்டன் பாயிண்ட் பார்த்துட்டு பண்ணோம்னா, அந்த A/R ரேஷியோ அது வந்து எழுதியிருப்போம். ஸோ A/R ரேஷியோ வந்து யுவர் சிம்பிள் கியூபிக்காக இருந்துச்சுன்னா A/R வந்து நம்ம 4/ எல்லாத்துலேயுமே நம்ம அதான் எழுதி சொல்லியிருப்போம், 4/√4 எழுதிக்கோங்க ஃபர்ஸ்ட். இது ஸோ எல்லாத்துலேயும் 4/ போட்டுக்கணும்,
சோ இங்க ரூட் த்ரீ வரும் அடுத்தது, அடுத்து வந்து ரூட் டூ வரும். லாஸ்ட் இதுவும் ஃபர்ஸ்ட் இது ஒரே மாதிரி ரூட் ஃபோர் பார்த்துருப்போம். இது வந்து ஏ டிவைடட் பை ஆர் ரேஷியோ, சரியா? சோ இது வந்து அட்டாமிக் ரேடியஸ், இது வந்து சைஸ், அதாவது சைடு ஆஃப் த அந்த ஸ்ட்ரக்சர். ஒரு சைடு வந்து கியூபிக் சைஸ் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். சோ இது எஸ்சி, சோ இது பிசிசி, எஃப்சிசி, ஹெச்சிசி, சரியா? சோ இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த டேபிள் வந்து நல்லா ஞாபகம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுல இருந்தா கொஸ்டின் வரும் மோஸ்ட்லி. ஸோ நெக்ஸ்ட், விச் ஆர் த ஃபாலோயிங் இஸ் நாட் எ ஃபேஸ் சென்ட்ரிக் கியூபிக். ஸோ எஃப்சிசி இல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க, சரியா? ஸோ நம்ம எஃப்சிசிக்கு ஷார்ட்கட் பார்த்தது, ஸோ நிக்கில் லீடு த பார்ட்டி ஆஃப் மெட்டாலிக்ஸ், அதை வந்து ஷார்ட்கட் வச்சிருக்கோம் எஃப்சிசிக்கு வந்து. ஸோ நிக்கிலுங்கிறது என்னங்கிறது நம்ம நிக்கலை சொல்லும், சரியா? ஸோ வந்து பார்ட்டிங்கிறது பிளாட்டினம் வரணும், ஸோ லீடுங்கிற லெட்டு பிபி இருக்கணும். அப்படி இல்லைன்னா மெட்டாலிக்ஸ் வந்து வர்றது எல்லாமே அலுமினியம், காப்பர், நம்ம சில்வர், கோல்டு, அது எல்லாமே வரும், சரியா? ஸோ இப்போ இது வந்து அலுமினியம், காப்பர் எல்லாம் இன்க்ளூட் ஆயிருது. ஸோ குரோமியம் மட்டும்தான் வரல, சரியா? ஸோ குரோமியம் இஸ் த இவர் எஃப்சிசி கிடையாது, சரியா? ஸோ அந்த ஷார்ட்கட் வந்து திரும்ப வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக இங்கே கொடுத்துருக்கு, சரியா? ஞாபகம் வச்சுங்க. இந்த வந்து இந்த எக்ஸாம்பிள் வந்து அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ சிம்பிள் கியூபிக்னா சிம்பிள் மேன் போஸ்டர்ட் இன் ஃப்ளோரிடா, இதை ஞாபகம் வச்சுங்க, சரியா? சிம்பிள்ங்கிறது சிம்பிள் கியூபிக் ஞாபகம் வச்சுங்க. ஸோ மேனுக்கு வந்து எம்என் மாலிப்டினம், ஸோ பிஓங்கிறது பொலேனியம் போஸ்டர்டுக்கு, இங்கே ஃப்ளோர் ஸ்பேர் எஃப்எல்ஓக்கு வந்து ஃப்ளோர் ஸ்பேர் வந்து சிம்பிள் கியூபிக்கில் உள்ளது, சரியா? ஸோ அடுத்து பிசிசி பாடி சென்டர் கியூபிக்கு, ஸோ இங்கே வந்து டேண்டியம் டேலண்டட் இல்லைனா வாட்ச் கிரியேட்டிவ் அயன் மூவிஸ், சரியா? ஸோ டேலண்டட் இல்லைனா வாட்ச் கிரியேட்டிவ் அயன் மூவி தான் இவர் பிசிசி. ஸோ டேலண்டட் டிஏ, லினாங்கிறது வந்து இங்கே லித்தியம், இங்கே சோடியம், இங்கே டங்ஸ்டன் டபிள்யூ காட்டுவோம், இங்கே குரோமியம் சிஆருங்கிறது. அப்போ எத்தனை கேட்டிருக்காங்க, ஆக்சுவலாக இங்கே குரோமியம் வந்து எதோட பிலாங்ஸ் டு பிசிசியோட எக்ஸாம்பிள், சரியா? குரோமியம் ஸோ அயன்ல வந்து ஆல்ஃபா பீட்டா டெல்டா, சரியா? ஸோ ஆல்ஃபா பீட்டா டெல்டா அயன் வந்து காம்பனண்ட் வந்து பிசி ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஸோ இங்கே மூவியில் வந்து எம்ஓ மாலிப்டினியம், ஸோ விங்கிறது வெனேடியம் யாவிக சொல்லியிருந்தேன், சரியா? ஸோ இதை வந்து பிசிசி ஸ்ட்ரக்சர். ஸோ இப்போ தான் எஃப்சிசி சொல்லியிருந்தேன், நிக்கல் லீடு பார்ட்டி ஆஃப் மெட்டாலிக்ஸ். ஸோ நிக்கல்ங்கிறது எண்ணெய், நிக்கலு, சரியா? ஸோ லெட்டுங்கிறது பிபி, பார்ட்டியில் பிடி பிளாட்டினம் எடுக்கணும், மெட்டாலிக்ஸ் எல்லாமே ஒரு காப்பர், அலுமினியம், கோல்டு, சரியா? ஸோ அதே மாதிரி சில்வர் இதெல்லாமே வரும். ஸோ அதே மாதிரி இங்கே அயன்ஸில் வந்து நம்மளுக்கு காமா அயன், ஸோ காமா அயன் மட்டும் எஃப்சிசி ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஸோ மற்ற எல்லாமே பிசிசிக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் ஹெச்சிசிபி, சரியா? ஸோ ஹெச்சிசிபி எக்ஸாம்பிள் ஞாபகிக்கிறது கோடு வேர்டு எம்ஜி அண்டு கோ, சரியா? ஸோ எம்ஜி அண்ட் கோ பேக்கரி, கேக்ஸ் ஆர் கிரேட், சூப்பர் டேஸ்டி அண்ட் ஆல்சோ ஆன் டைம் டெலிவரி. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் சொல்லியிருந்தோம். ஸோ எம்ஜி அண்ட் கோங்கிறது மெக்னீசியம், கோபால்ட்டு, ஸோ இங்கே பெர்லியம், பேக்கரிக்கு பிஏ இல்லை பிஇ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே சிஏக்கு பதிலாக சிடி, இதை மட்டும் மாற்ற சொல்லியிருப்போம், சரியா? ஸோ சிடிஏ போட்டுக்கோங்க, கேட்மியம். ஸோ ஆர் கிரேட், ஸோ ஜெர்மானியம், சூப்பருங்கிறதுக்கு வந்து இசட்ஆர் ஜிர்கோனியம், சரியா? ஸோ எஸ்க்கு பதிலாக சூப்பர் அப்படின்னு ஞாபகம் சொன்னோம், இசட்ஆர் ஜிர்கோனியம். ஸோ இங்கே வந்து டைட்டானியம் டிஐ அண்ட் ஆல்சோ ஆன் டைம் ஜிங்க்னு டெலிவரி ஆயிருது, சரி? ஆன் டைம் டெலிவரினால ஜிங்க் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? ஸோ இதை வந்து ஹெச்சிசிபி. ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரியா? ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக ஞாபகத்தே ஆகணும், ஏன்னா இதுலேருந்து நிறையா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் கொஸ்டின் எடுத்தாலும் சரி, கேட்டு இந்த ஏரியாலாம் இப்போ நிறையா கொஸ்டின் வரும், சரியா? ஸோ இம்பார்ட்டன்ட் ஏரியா. ஸோ நெக்ஸ்ட் அமார்ஃபஸ் மெட்டீரியல், ஸோ எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிருக்கு. ஸோ அமார்ஃபஸில் மூணு இது பார்த்துருந்தோம் இல்லையா? ஸோ கிளாஸு, சரி, ஸோ சோக் அண்டு கிளாஸ், சொன்னோன்னு பார்த்தது வந்து சார்கோல் பார்த்துருந்தோம், சரியா? ஸோ சார்கோல், ஸோ இந்த மூணுமே வந்து அமார்ஃபஸ் மெட்டீரியல் பார்த்துருந்தோம். ஸோ இங்கே ஆப்ஷன் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஏஎஸ் ரைட் ஆன்சர், அவ்வளோதான், சரியா? ஸோ அமார்ஃபஸ்ங்கிறது ஸோ வந்து ஈவனாக இருக்காது, அதாவது ஒரு ஆர்டராக இல்லாமல் ஸ்ட்ரக்சர் இருக்கும், அதான் அமார்ஃபஸ் மெட்டீரியல் பார்த்துருப்போம். ஸோ கிளாஸ் இஸ் த எக்ஸாம்பிள். ஸோ விச் ஆஃப் த ஃபாலோயிங் அலாய்ஸ் ஆஃப் அலுமினியம் இஸ் ஆஃபன் யூஸ்டு ஃபார் ஏரோப்ளைன் அண்டு ஆட்டோமொபைல் பார்ட்ஸ். ஆட்டோமொபைல் பார்ட்ஸுக்கும் ஏரோப்ளைன் வந்து மேனுஃபேக்சரிங், சரியா? ஸோ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எது, அலுமினியம் அலாயில் வந்து டியூர் அலுமினியம், ஸோ மெயினான அலாய் வந்து இதுதான், அலுமினியத்தில் வந்து டியூர் அலுமினியம், சரியா? ஸோ ஆப்ஷன் ஏ இஸ் த ரைட் ஆன்சர், ஆப்ஷன் ஏ டியூர் அலுமினியம் தான் அது. ஸோ டிஆர்பி 2012 வந்து ஆக்சுவலாக நிறைய குவஸ்டின் வந்து இந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்க, சரியா? ஸோ மெஷினபிலிட்டி, ஸோ மெஷினபிலிட்டினால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ ஹார்ட்னஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணோம்னா ஸோ மெஷினபிலிட்டி வந்து டிக்ரீஸ் ஆயிரும், சரியா? ஸோ இன்டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ வந்து ஹார்ட்னஸ் வந்து இப்போ நம்ம கூட்டுறோம், அதாவது ரெசிஸ்டன்ட் டு இன்டென்டேஷன், அதான் வந்து ஹார்ட்னஸ் பார்த்துருப்போம். நீங்கள் வந்து ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணது மூலமாகவோ, சரியா? ஸோ ஹார்ட்னஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்குறோம், சரியா? ஸோ இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக ஸோ அங்கே மெஷினபிலிட்டி டென் டு டிக்ரீஸ், சரியா? ஸோ மெஷினபிலிட்டி வந்து டிக்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்து வந்து ஸ்ட்ரெயின் எனர்ஜி இன் எ பாடி ஆஃப் த வால்யூம் பி சப்ஜெக்டட் டு யூனிஃபார்ம் ஸ்ட்ரெஸ் எஸ்.
ஸோ இது வந்து இதுவும் டிஆர்பி 2012 தான். ஸோ இது வந்து இன்ஜினியரிங் எக்ஸாமினேஷன்ல கேட்டது, அது வந்து பாலிடெக்னிக் இதுக்கு முன்னாடி பார்த்தது. ஸோ யூனிஃபார்ம் ஸ்ட்ரெஸ் எஸ். ஸோ இது நம்ம ஆல்ரெடி இந்த ரெசிலியன்ஸ்லேயே பார்த்துருப்போம் ஃபார்முலா இல்லையா. ஸோ சிக்மா ஸ்கொயர் வி, அதாவது இன்டூ வால்யூம் டிவைடட் பை 2E பார்த்துருந்தோம்ல, அதே தான் சரியா. ஸோ அதான் கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள் ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஃபார்முலா சிக்மா ஸ்கொயர் இன்டூ வி. ஸோ இங்கே வந்து சிக்மா சி பால ஸ்ட்ரெஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ எஸ் ஸ்கொயர் வி டிவைடட் பை 2E, ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர், அவ்வளோதான், ஆப்ஷன் டி. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ த எபிலிட்டி ஆஃப் த மெட்டீரியல் டு ரெசிஸ்ட் எலாஸ்டிக் அண்ட் பிளாஸ்டிக் டிஃபார்மேஷன். ஸோ ரெண்டுமே ரெசிஸ்ட் பண்ணணும் நம்மளுக்கு, எலாஸ்டிக் இருக்கணும் பிளாஸ்டிக் இருக்கணும் அண்டர் த அப்ளைட் லோட். ஸோ லோட் அப்ளை பண்ணும்போது ஸோ ரெண்டுமே வந்து நம்ம ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இட் இஸ் டு பி அ ரிஜிட் சரியா. ஸோ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அதான் வந்து ரிஜிடுன்னு சொல்லுவோம் சரியா, ஸ்ட்ரென்த் அவ்வளோ ரிஜிடிட்டி. ஸோ போத் யுவர் பிளாஸ்டிக் அண்ட் எலாஸ்டிக் டிஃபார்மேஷனை ரெசிஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து லோட் அப்ளை பண்ணும்போது யுவர் ரிஜிடிட்டி இன் நேச்சர் சொல்லுவோம் சரியா. ஸோ இது எல்லாமே டிஆர்பி 2012 கேட்ட எக்ஸாமினேஷன் கொஸ்டின்ஸ். ஸோ நெக்ஸ்ட் டிஆர்பி 2006-07 கேட்டது. ஸோ இதான் இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்ததான். ஸோ நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் வச்சு கேட்டிருக்காங்க ஃபார் த பிசிசி. ஸோ பிசிசிக்கு 1, ஸோ அதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் சிம்பிள் கியூபிக்னா 1, பிசிசிக்கு நம்பர் 2 பார்த்துருந்தோம் இல்லையா, ஆப்ஷன் பி 2 சரியா. ஸோ அதுக்கே ரெண்டு வர்றது வந்து என்ன பார்த்தோம்னா 4-6 வரும் சரியா. ஸோ எஃப்சிசி அண்ட் ஹெச்சிசிபிக்கு. ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து டிஆர்பி 2006 கேட்டது. ஸோ நெக்ஸ்ட் டிஎன்பிஎஸ்சிஏல கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம் சரியா. ஸோ விச் ஆர் த ஃபாலோயிங் மெட்டல்ஸ் கேன் பி ஈஸிலி ட்ரான் இன் டு தின் வயர். ஸோ தின் வயரை வந்து ப்ராப்பர் வந்து நம்ம இழுக்க முடியற ப்ராப்பர்ட்டி வந்து பேரை பார்த்துருப்போம் சரியா. ஸோ அது பேர் விகவுட் டிஃபைன்ட் அஸ் ஏ டக்டைலிட்டி சரியா. ஸோ டக்டைல் ப்ராப்பர்ட்டியை தான் பார்த்துருப்போம். ஸோ உங்கள் எக்ஸாம்பிள் வில் பி, ஸோ காப்பர் இஸ் த பெஸ்ட் டக்டைல் மெட்டீரியல். ஸோ ஈஸியாக வந்து டக்டைலிட்டி இன் நேச்சர் வந்து காப்பர் இருக்கும், ஆப்ஷன் பி இஸ் த ரைட் ஆன்சர் சரியா. ஸோ அடுத்து கண்டக்டிவிட்டி ஆஃப் த ஸ்மால் செமிகண்டக்டர், சாரி நாட் ஸ்மால், ஸோ செமிகண்டக்டர் ரேஞ்ச். ஸோ கண்டக்டிவிட்டி ஆஃப் த செமிகண்டக்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம படிக்காத ஏரியா தான், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க சரியா. ஸோ இது வந்து எந்த ரேஞ்சில் இருக்கும்னா, சில அது ஆப்ஷன் எதுவுமே மேட்ச் ஆகலை சரியா. ஸோ ஆக்சுவலாக வந்து என்ன இருக்குன்னா 10^-6 இருந்து 10^4 வரை இருக்கும் சரியா. ஸோ பெர் ஓம் டிவைடட் பை பெர் சென்டிமீட்டர். ஸோ இதான் வந்து யூனிட். ஸோ கண்டக்டிவிட்டி ஆஃப் த செமிகண்டக்டர் ரேஞ்ச் ஃப்ரம் 10^-6 டு 10^4 இதான் வந்து ரேஞ்ச் சரியா. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸோ டக்டிலிட்டி ஆஃப் த மெட்டீரியல். ஸோ டெஃபினேஷனே கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம டென்சைல் லோட் அப்ளை பண்ணும்போது எவ்வளோ தூரம் வந்து அது வந்து நம்ம வந்து தின் வயரை வந்து எலாங்கேட் பண்ண முடியும், அதுதான் வந்து நம்ம பேசிக் டெஃபினேஷன் கான்செப்ட் படித்தது அதே தான் சரியா. ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, எபிலிட்டி டு அண்டர்கோ லார்ஜ் பெர்மனன்ட் டிஃபார்மேஷன் இன் டென்ஷன். ஸோ டென்ஷன் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணும்போது இட் இஸ் கோயிங் டு பி லாங் பெர்மனன்ட் டிஃபார்மேஷன் அவரது பேர் தான். என் மெட்டீரியல் இஸ் ஏ வெரி குட் டக்டைல் மெட்டீரியல் சரியா. ஸோ இப்போ தான் எக்ஸாம்பிள் பார்த்துருந்தோம். ஸோ காப்பர் சரியா. ஸோ இருக்கிறதே வந்து அதிகமாகவுள்ளது ஸ்டீல் சரியா. ஸோ அதான் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ வந்து எலாஸ்டிக் வந்து அது வந்து ஸ்டீலுக்கு வந்து ரொம்ப அதிகம், ரப்பரை வந்து கொடுத்து கம்பேரிசன் கேட்டிருப்பாங்க. ஸோ ஸ்டீல் தான் வந்து இருக்கிறதுலே வந்து அதிகம், ஏன்னா அதை வச்சு தான் நம்ம இது பார்த்துருப்போம். ஸோ நம்ம ஈ வேலி யங்ஸ் மாலஸ் வரையுமே 2.1 GPa வரைக்கும் இருக்கும் ஸ்டீலுக்கு தான் சரியா. ஸோ இந்த கொஸ்டின் ஆல்மோஸ்ட் ஸோ 4-5 எக்ஸாமினேஷன் போல் டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க சரியா. ஸோ இது ரிப்பீட்டட் ஸ்டாண்டர்ட் கொஸ்டினாக இருக்கும் நினைக்கிறேன் சரியா. ஸோ டக்டைலிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தான் கேட்டிருக்கு. ப்ராப்பர்ட்டி ஆஃப் த மெட்டீரியல் பை விர்ச்சு விச் கெட் கேன் பி ட்ரான் இன் டு தின் வயர்ஸ் அண்டர் த ஆக்ஷன் ஆஃப் டென்சைல் ஃபோர்ஸ். ஸோ ரெண்டு சைடு வந்து நம்ம வந்து டென்சைல் ஃபோர்ஸ் அப்ளை பண்ணும் இழுக்கும் போது எவ்வளோ தூரம் வந்து தின் வயரை வந்து மாற்ற முடியும், அந்த ப்ராப்பர்ட்டி தான் டக்டைல்னு சொல்கிறோம் சரியா. ஸோ ஒரு டக்டைல் ப்ராப்பர்ட்டி மெட்டீரியல் என்ன இருக்கும்னா ஹை டிகிரி ஆஃப் த பிளாஸ்டிசிட்டி அண்ட் ஸ்ட்ரென்த் ஸோ தட் த லார்ஜ் டிஃபார்மேஷன் கேன் டேக்ஸ் பிளேஸ் சரியா. ஸோ பிளாஸ்டிக் ஸ்ட்ரக்சருக்கு வந்து ஹை டிகிரிக்கு வந்து போயிருங்க எலாஸ்டிக்லாம் தாண்டி. ஸோ வித்தவுட் ஃபெயிலியர், ஸோ ஃபெயிலியர் நடக்கிறதுக்கு முன்னாடி சரியா. ஸோ ஆர் த ரப்சர், அதான் வந்து ஃபெயிலியர் ஆர் ரப்சர் ஆஃப் த மெட்டீரியல், அது நடக்கிறதுக்கு முன்னாடி இட் ஹாஸ் அ வெரி குட் ஸ்ட்ரென்த் அண்ட் த பிளாஸ்டிக் இன் நேச்சர், அதான் பெர்மனன்ட் டிஃபார்மேஷன் சொல்கிறோம் சரியா. ஸோ நெக்ஸ்ட் இந்த அட்டாமிக் ரேடியஸ், ஸோ இதுதான் கேட்டிருக்காங்க சரியா. ஸோ நம்ம வந்து ஏ பை ஆர் ரேஷியோ வந்து படிச்சிருப்போம் சரியா. ஸோ ஃபர்ஸ்ட் இதில் வந்து இப்போ நம்மளுக்கு என்ன இப்போ வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க சரியா. ஸோ சிம்பிள் கியூபிக் வந்து நம்ம பார்த்தது ஸோ 4/√4. ஸோ இந்த கீழே உள்ளது மட்டும் ஒன்று ஒன்றா குறைச்சே வரும்னு சொல்லிப்போம். இங்கே 4, இங்கே 3, அடுத்து 2. ஸோ மறுபடியும் ஸ்டார்டிங்கில் உள்ளதே வந்துடும். ஸோ இது வந்து சிம்பிள் கியூபிக்கு பிசிசி, ஸோ அடுத்து எஃப்சிசி, ஹெச்சிசி இதான் வந்து பார்த்து சரியா. ஸோ இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா நம்மளுக்கு அட்டாமிக் ரேடியஸ் வச்சு இப்போ வந்து ரிலேட் பண்ணணும்.
சோ ரேடியஸ் வந்து ரூட் த்ரீ வர்றது இப்போ ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, பிசிசியா தான் இருக்கும், அவ்வளவுதான் சரியா. சோ நீங்க ஏ பை ஆர் ரேசியோ வந்து இப்ப என்ன படிச்சிருக்கோம் நம்ம, ஏ பை ஆர் ஈக்குவல் டு 4/√3. சோ ஆர் மட்டும் வேணும், ஒரு சைடு கொண்டு வந்துருங்க. சோ இந்த ரூட் த்ரீ இந்த சைடு வந்துடும், இந்த ஃபோர் கீழே வந்துடும் அப்ப, அவ்வளவுதான் √3/4 × E. சோ ஆர் ஈக்குவல் டு √3/4 A வருது இல்லையா, அதே தான் இங்க கொடுத்துருக்கு. அட்டாமிக் ரேடியஸ் பாருது அப்ப பிசிசி சரியா, ஆப்ஷன் ஏ இஸ் தி ரைட் ஆன்சர். ஒன்னுக்கு கீழே கொடுத்துருக்காங்க சரியா. சார் நம்ம 4/√4 கொடுத்துருக்கோம் இல்லையா, அதான் இங்க 2 வச்சிருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது. √4 இங்க 2 வந்துருக்கு. ஸோ மற்றதெல்லாம் இங்க √3 இங்க √2 வந்துருக்கு, அவ்வளோதான் சரியா. ஸோ பிசிசிக்கும் எஃப்சிசி ஹெச்சிசி. ஸோ அந்த டேபிள் வந்து ஞாபகம் வச்சுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எய்தர் இந்த ரேடியஸ் வச்சு வரும், அப்படியே அட்டாமிக் ஃபேக்டர் கேட்பாங்க, இல்லைன்னா நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்கும், இல்லை கோஆர்டினேஷன் நம்பர் இதுதான், இல்லைனா அது எக்ஸாம்பிள் மெட்டீரியல் கேட்பாங்க. மெயினாக உள்ளது அந்த இதுதான், இந்த ஸ்ட்ரக்சரில் உள்ளது இந்த மெயின் இருந்தே தான். So in which of the process lion defects were not formed? So எந்த இடத்துல வந்து lion defects வராதுன்னு கேட்டிருக்காங்க. Solidification of metal, so வர சான்ஸ் உண்டு. Recrystallizationல இருக்கு. Deformation of metals உண்டு. Melting of metal, சரியா. So metal heat பண்ணி இப்ப melt ஆகுது அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் டு ஃபார்ம் த lion defects வர்றதுக்கு வந்து பாசிபிள் இல்லை சரியா. ஸோ lion defects பார்த்துருப்போம் சரியா. ஸோ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் கிறிஸ்டல் டிஃபைட் பார்த்துருப்போம். ஸோ லாஸ்ட் வீடியோ அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க, ஸோ செக் பண்ணி பாருங்க. ஸோ அதோட கான்செப்ட் எல்லாமே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இது பிர்னல் ஹார்னஸ் நம்பர். ஸோ அதோட ஃபார்முலா மட்டும் கேட்டிருக்காங்க. பிர்னல் ஹார்னஸ் நம்பர், ஸோ பிஹெச்என், ஸோ P/π (D/2)(D-√D²-d²). இதை வந்து ஃபார்முலா பார்த்துருந்தோம் சரியா. ஸோ இதில் கேபிட்டல் டிங்கிறது அந்த டயமீட்டர் ஆஃப் த பால், இன்டெண்டர் பால் எவ்வளோ இருக்குங்கிறது. ஸோ டிங்கிறது வந்து அது எவ்வளோ தூரம் வந்து இன்டெண்ட் ஆகும் சரியா. ஸோ வந்து இப்போ இந்த மாதிரி இருக்கும் சரியா. ஸோ வந்து இன்டன்டேஷன் பாலோட டயமீட்டர் இது எவ்வளோதானு வந்து இன்டன்டேஷன் இருக்கும் சரியா. ஸோ இது வந்து பாலோட டயமீட்டர், இது இன்டன்டேஷன் வந்து எவ்வளோவான இந்த சர்ஃபேஸ்ல வந்து உள்ள வருது இல்லையா, அதோட இன்டன்டேஷன் டயமீட்டர் சரியா. ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட், விச் ஆஃப் த மெட்டீரியல் த மோஸ்ட் சூட்டபிள் ஃபார் ஸ்டாண்டிங் ஷாக் அண்ட் வைப்ரேஷன் வித்தவுட் டேஞ்சர் ஆஃப் கிராக்கிங் சரியா. ஸோ கிராக் ஆகாம வந்து இருக்கிறதுக்கு இப்போதான் ஆல்ரெடி பார்த்துருந்தோம், நம்ம ஒயிட் காஸ்டையானை வந்து நம்ம ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்றது மூலமா வி கேன் சேஞ்ச் இன் டு மெலையபிள் காஸ்டையானா மாற்ற முடியும். ஸோ மெலையபிள் காஸ்டையான் தான் இட் இஸ் கோயிங் டு பி வித் ஸ்டாண்ட் சரியா. இது வந்து ஒயிட் காஸ்டையான ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொண்டு வருவோம் சரியா. ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா வி ஆர் கெட்டிங் த மெலையபிள் காஸ்டையான். ஸோ அதுதான் வந்து ஸ்டாண்டிங் த ஷாக் அண்ட் வைப்ரேஷன் வித்தவுட் டேஞ்சர் ஆஃப் கிராக்கிங் வராம ஸ்டாண்ட் பண்ணக்கூடியது. ஸோ அதே தான் இப்போ மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு மாதிரி இருக்கும் சீன் 18-19 சரியா. ஸோ அதே ஏரியா தான் கொஞ்சம் வேறு மாதிரி கேட்டிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃப் த மிலையபிள் காஸ்டியான் ஆன்சர் வந்து இப்போ இதில் கொடுத்துட்டாங்க. இன் கம்பேரிசன் டு த கிரே காஸ்டியான் ஹேவிங் த ஹை ஈல்டு ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும் சரியா. ஸோ ஈல்டு ஸ்ட்ரென்த் இட் இஸ் ஹேவிங் த ஹை. ஸோ அதனால தான் இட் இஸ் கோயிங் டு பி வித் ஸ்டாண்ட் சரியா. ஸோ எல்லாத்தையும் வந்து வித் ஸ்டாண்ட் பண்ணி கிராக் ஆகாமல் தடுக்கிறது வந்து ஈல்டு ஸ்ட்ரென்த் வந்து ஹையாக இருக்கும் ஃபார் த ஒய் சாரி ஃபார் த மிலையபிள் காஸ்டியானு கிரே காஸ்டியானை கம்பேர் பண்ணும்போது சரியா. ஆப்ஷன் பி இஸ் த ரைட் ஆன்சர் சரியா. ஸோ இதெல்லாமே TNPSC-ல கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ரைட். ஸோ நெக்ஸ்ட் இந்த SSC-JEE-ல கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம், ரிலேட்டட் டு மெட்டீரியல்ஸ் ப்ராப்பர்ட்டி. ஸோ த ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஸ்டோர்ட் இன் யர் பாடி டியூ டு த எக்ஸ்டர்னல் லோடிங் வித்தின் த எலாஸ்டிக் லிமிட். ஸோ அப் டு த எலாஸ்டிக் லிமிட் வரைக்கும் வந்து நம்ம ஸ்ட்ரெயின் எனர்ஜி ஸ்டோர்டு வந்து டைரக்ட் டெஃபினேஷன் தான் கேட்டிருக்காங்க, ரெசிலியன்ஸ் சரியா. ஸோ அப் டு த எலாஸ்டிக் லிமிட் வரைக்கும் தான் இருக்கும், இதான் கீ பாயிண்ட் அளவு சொல்லியிருப்போம். அப் டு த எலாஸ்டிக் லிமிட் நம்ம ஸ்ட்ரெஸ் டயக்ராம் போட்டிங்கனாலே எலாஸ்டிக் லிமிட்டை வச்சு எடுத்துருப்போம். அதை வச்சு தான் நம்ம அந்த 1/2 × அந்த சிக்மா ஸ்கொயர் / 2E வந்துச்சு இல்லையா, / E × வால்யூம் எல்லாம் எடுத்துருப்போம், அதுதான். ஸோ ப்ரூஃப் ரெசிலியன்ஸ் இன் இயர் மெம்பர் ஸ்டோர்டு ஸ்ட்ரெயின் எனர்ஜி பெர் யூனிட் வால்யூம். ஸோ ஸ்ட்ரெயின் எனர்ஜி பெர் யூனிட் வால்யூம் தான் ப்ரூஃப் ரெசிலியன்ஸ் சொல்கிறோம், அவ்வளோதான். இதுவும் டைரக்ட் டெஃபினேஷன் தான், இதுவும் SSC-JEE-ல கேட்டது தான். ஸோ நெக்ஸ்ட், ரெசிலியன்ஸ் ஆஃப் த மெட்டீரியல் இஸ் கன்சிடர். ஸோ ரெசிலியன்ஸ் வந்து இப்போ கன்சிடர் பண்ணணும் வென் இட் இஸ் சப்ஜெக்டட் டு ஷாக் லோடிங் சரியா. ஸோ இது வந்து நம்ம அந்த கீ பாயிண்ட்லேயே வந்து பார்த்துருப்போம் சரியா. ஸோ இட் இஸ் த கெப்பாசிட்டி டு பியர் த ஷாக் லோட் அண்ட் வைப்ரேஷன். ஸோ ரெசிலியன்ஸில் தான் பார்த்துருப்போம் சரியா. ஸோ டு பியர் ஷாக் லோட் அண்டு அந்த கீ பாயிண்ட்ஸை நம்ம எழுதியிருப்போம், நீங்கள் அந்த ஸ்லைடு எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். டு பியர் ஷாக் லோட்ஸ் அண்ட் வைப்ரேஷன் ஆல்சோ யுவர் ரெசிலியன்ஸில் தான் எழுதியிருப்போம் சரியா. அதாவது ஷாக் லோடிங். ஸோ எபிலிட்டி ஆஃப் த மெட்டீரியல் டு ரெசிஸ்ட் ஷாக் ஆர் இம்பாக்ட் ஃபோர்ஸஸ் சரியா. ஸோ அது வந்து ஷாக் ஆர் இம்பாக்ட் ஃபோர்ஸஸ்னா இட் ரிலேட்ஸ் டு யுவர் டஃப்னஸ்
டஃப்னஸோட டெஃபினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. எபிலிட்டி ஆஃப் த டூல் மெட்டீரியல், ஸோ அது வந்து எவ்வளோ தூரம் வந்து எனர்ஜி வந்து அப்சார்ப் பண்ணும். ஸோ பிஃபோர் த ஃப்ராக்சருக்கு வந்து எவ்வளோ தூரம் வந்து எனர்ஜி வந்து அப்சர்வேஷன் இருக்கும். ஸோ அதை வந்து டு ரெசிஸ்ட் அண்ட் ஷாக் அண்ட் இம்பாக்ட் லோடிங் சரியா, ஸோ டு ப்ரிவென்ட் த ஃப்ராக்சர் அகெயின்ஸ்ட். ஸோ இங்கே வந்து இம்பாக்ட்டுங்கிற கீவேர்டு வரணும் ஞாபகம், டஃப்னஸ் வந்து இம்பாக்ட் ஃபோர்ஸஸ் ரைட். இது நம்ம என்ன பார்த்துருப்போம்னா டு ப்ரிவென்ட் சரியா, ஸோ நம்ம எழுதுற கீ பாயிண்ட்ல டு ப்ரிவென்ட் ஃப்ராக்சர் எகெயின்ஸ்ட் சரியா, ஸோ எகெயின்ஸ்ட் த இம்பாக்ட் லோடுக்கு வந்து எகெயின்ஸ்டாக இருந்து இருக்கும் சரியா, ஸோ ஃபெயிலியர் ஆகிறது தடுக்கிறது தான் டஃப்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆப்ஷன் பி இஸ் த ரைட் ஆன்சர் சரியா. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஆர்ஆர்பி டிஃப்ரெண்ட் ஏஜி இந்த ஜேஇ எக்ஸாமினேஷன் ஸோ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஆர்ஆர்பி எக்ஸாமினேஷன்ல கேட்டால் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். ஸோ டேஸ் ஹேஸ் அ மேக்ஸிமம் மெலையபிலிட்டி, ஸோ மெலையபிலிட்டிங்கிறது நம்ம ஆல்ரெடி ப்ராப்பர்ட்டி பார்த்துருப்போம். ஸோ நம்ம ஹேமர் வச்சுட்டு தட்டும் போது அது எவ்வளோ தூரம் வந்து நம்மளால் வந்து ஒரு தின் பிளேட்டாக வந்து மாற்ற முடியும், அதுதான் மெலையபிலிட்டி பார்த்துருப்போம். ஸோ குட் மெலையபிலிட்டி வந்து லெட் இஸ் த குட் மெலையபிலிட்டி சரியா. ஸோ காப்பருங்கிறது டக்டைலுக்கு வந்து யூஸ் பண்ணும், ஈஸியாக தான் டக்டைலாக இருக்கும். லெட் வந்து மெலையபிலிட்டி சரியா. ஸோ அடுத்து இந்த ஸ்டீல் இதோட ப்ராப்பர்ட்டி வச்சு அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க சரியா. ஸோ எதை ஆட் பண்ணால் என்ன மாதிரி மாறும், ஸோ ஷாக் ரெசிஸ்டன்ஸ் ஆஃப் த ஸ்டீல் வந்து இன்க்ரீஸ்ட் பை எதை ஆட் பண்ணணும்னா நிக்கல் அண்டு குரோமியம். ஸோ ரெண்டுமே ஆட் பண்ணீங்கன்னா ஸோ அவர் ஷாக் ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் சரியா. ஸோ நிக்கல் மட்டும் ஆட் பண்ணோம்னா ஸோ வி ஆர் ஹேவிங் சரியா, ஸோ அது வந்து ஃபெட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் சரியா. ஸோ நிக்கல் மட்டும்னா ஃபெட்டிக் ரெசிஸ்டன்ஸ் ஃபெட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வரும். குரோமியம் வந்து கரோசன் ரெசிஸ்டன்ஸ் சரியா, ஸோ குரோமியம் மட்டும் வந்து கரோசன் ரெசிஸ்டன்ஸ், நிக்கல் மட்டும்னா ஃபெட்டிக்கு, நிக்கல் குரோமியம் ரெண்டுமே சேர்ந்தாதான் ஷாக் ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் நம்மளுக்கு சரியா. ஸோ இந்த ஸ்டீலில் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணுற இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அடிக்கடி கேட்பாங்க, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கீ பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கேன் சரியா. ஸோ இந்த அடுத்த கொஸ்டின் அதான் இருக்கு சரியா. ஸோ அடிஷன் ஆஃப் த நிக்கல், ஸோ நிக்கல் மட்டும் வந்து ஃபெட்டிக் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஆட் பண்ணும் சரியா. ஸோ இம்ப்ரூவிங் த ஃபெட்டிக் ரெசிஸ்டன்ஸ். ஸோ யூனிக் ப்ராப்பர்ட்டி ஆஃப் த கேஸ்டயான், ஸோ கேஸ்டயானோட யூனிக் ப்ராப்பர்ட்டி என்னது, ஸோ வந்து ஈஸியாக வந்து நம்ம டக்டைல் மெட்டீரியல், ஸோ இட் ஹேஸ் த டக்டைல் சாரி டக்டைலுங்க பிரிட்டில் மெட்டீரியல், ஈஸியாக வந்து பிரேக் ஆகக்கூடியது தான் சரியா. ஸோ கேஸ்டயான் வந்து ஈஸியாக வந்து பிரேக்கபிள் தான், ஸோ லோட் அப்ளை பண்ணும்போது ஈஸியாக வந்து உடஞ்சிரும். ஸோ இட் இஸ் ஆஸ் ஏ பிரிட்டில் இது உள்ள ப்ராப்பர்ட்டி தான் கேஸ்டயான், ஸ்டீல் தான் டக்டைல். ஸோ டேஸ் கேன் பி ட்ரான் இன் டு வயர், ஸோ இது ஆல்ரெடி பார்த்தது தான் சரியா. ஸோ நம்ம எக்ஸாம்பிள் ஃபார் த காப்பர் சொல்லியிருந்தோம், ஈஸியாக வந்து நம்ம ட்ரா பண்ணுறது நம்ம டிஎன்பிசிலையும் கேட்டிருக்காங்க சரியா, டிஆர்பியில் கேட்டது தான் நினைக்கிறேன் காப்பர் அதே தான் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின் தான் இது. ஸோ ட்ரான் இன் டு தின் வயர்னா என்ன அர்த்தம், டக்டைல் சரியா. ஸோ காப்பர் வந்து டக்டைல் ப்ராப்பர்ட்டி, ஈஸி வந்து டக்டைலுக்கு வந்து வரும் சரியா. பட் ஸ்டீலை கம்பேர் பண்ணும்போது காப்பர் கம்மி தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து மெலையபிலிட்டியில வந்து நீங்க லெட் வந்து தேடலாம் சரியா. ஸோ ஆப்ஷன் வந்து மோஸ்ட்லி வந்து லெட் தான் கொடுத்துருப்பாங்க, மேக்ஸிமம் மெலையபிலிட்டி அப்படின்னு வந்தால் லெட் பிபி சரியா. ஸோ அடுத்து வந்து மேக்ஸிமம் டக்டைல் ப்ராப்பர்ட்டி கேட்டிருக்கு சரியா. ஸோ நம்ம காப்பர் வந்தோடனே காப்பரை குடிச்சிடாதீங்க, பட் ஆனால் என்ன கொடுத்துருக்கு மைல்டு ஸ்டீல் இருக்கு, ஸோ ஸ்டீல் தான் இருக்கலையே ஹையஸ்ட் சரியா. ஸோ டக்டைல் மைல்டு ஸ்டீல் இஸ் ஆப்ஷன், ஆப்ஷன் பி இஸ் த ரைட் ஆன்சர், மேக்ஸிமம் டக்டைல் ப்ராப்பர்ட்டி. So, property of the material by which for which it can be beaten into or can be rolled into thin plates. That's why hammer is beat it is the malleability. Malleability is definition. Malleability, lead. Example is lead. Okay. So, corrosion resistance. So, corrosion resistance on the other one, steel is added. So, chromium, option B. Chromium is added. It has a corrosion resistance. Okay. So, corrosion is fatigue, shock resistance. ஸோ ஸ்டீல் வந்து எதை ஆட் பண்ணுறது ஞாபகம் சரியா. ஸோ இட் ஹேஸ் த ஹையஸ்ட் ஸ்டிஃப்னஸ், ஸோ ஸ்டிஃப்னஸ் வந்து எந்த இதுக்கு வந்து அதிகமான வேல்யூவாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க சரியா. ஸோ இட் ஹேஸ் த ஸ்டீலுக்கு தான் வந்து ஸ்டிஃப்னஸ் அதிகம், ஏன்னா வந்து நம்ம வந்து டென்சைல் டெஸ்ட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது எல்லாம் கேட்டாலும் நல்லா வரைக்கும் போகும், டக்டைல் ப்ராப்பர்ட்டி அதிகம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அப்போ என்ன ஆகும், ஸோ ஸ்டிஃப்னஸோட நம்ம இதுவும் பார்த்துருப்போம் சரியா. ஸோ நம்ம லோடு டிவைடட் பை டெஃப்ளெக்ஷன் தான் ஸ்டிஃப்னஸோட டெஃபினேஷனே பார்த்துருப்போம் ஸ்டிஃப்னஸுக்கு சரியா. ஸோ நீங்கள் வந்து லோட் அப்ளை பண்ண உங்கள் டெஃப்ளெக்ஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் சரியா. ஸோ அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக அப்போ என்ன அர்த்தம், ஸோ இன்டைரக்ட்லி ப்ரொபோஷன் வருது என்ன, டெஃப்ளெக்ஷன் கம்மினா யுவர் ஸ்டிஃப்னஸ் இஸ் ஹையஸ்ட், அவ்வளோதான். ஸ்டிஃப்னஸ் அதிகமாக உள்ளது ஃபார் யுவர் ஸ்டீலுக்கு தான் அதிகம். ஸோ டஃப்னஸ் இஸ் ரிலேட்டட் டு, ஸோ டஃப்னஸ் என்ன சொன்னோம், பிஃபோர் த ஃப்ராக்சர் எவ்வளோதான்னு வந்து நம்மளுக்கு எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துருப்போம். இம்பாக்ட் லோடு இந்த ரெண்டு கீ பாயிண்ட் தான் பார்த்துருந்தது சரியா. ஸோ எனர்ஜி அப்சர்வேஷன் பிஃபோர் ஃபெயிலியர் டைரக்ட் டெஃபினேஷனே கொடுத்துருக்காங்க, எனர்ஜி அப்சர்வ் பிஃபோர் ஃபெயிலியர் ஃப்ராக்சர், ஆப்ஷன் சி இஸ் த ரைட் ஆன்சர், டஃப்னஸ்.
ஸோ அந்த மெஷினபிலிட்டி ஆஃப் த ஸ்டீல் கேன் பி இம்ப்ரூவ். ஸோ இது வந்து ஒரு பத்தோட கேட்டிருப்பாங்க இந்த கொஸ்டின்லாம், வேற ஒரு எக்ஸாமினேஷன்ல கேட்கறது தான் இல்லையா. ஸோ நம்ம எஸ்பிபி ஞாபகம் வேண்டியதான், சல்ஃபர் எஸ்பிபி இல்லையா. ஸோ சல்ஃபர் இங்கே பிபி ஞாபகம், சல்ஃபர் பாஸ்பரஸ் இது வந்து லெட்டு இல்லையா. ஸோ அந்த மூணு தான் வந்து மெஷினபிலிட்டி ஆஃப் த ஸ்டீல் இன்க்ரீஸ் பண்றதுக்கு வந்து மெயினான அலாயிங் எலமெண்ட். ஸ்டீல் கூட வந்து இதுதான் சேர்க்க போறோம், சல்ஃபர் பாஸ்பரஸ் லெட்டு. ஸோ சல்ஃபரஸ் பாஸ்பரஸ் லெட்டு சல்ஃபர் மட்டும் தான் கொடுத்துருக்கு, ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர், அவ்வளோதான். So property of the material enables it to be drawn into thin wires ஆ மாத்திரம் without the application of tensile force. So ductility definition, option C is the right answer. So direct question தான். So next, most elastic கேட் இருக்கு. So steel இருந்தா ஸ்டீல் இருக்கு, அவ்வளோதான் இல்லையா. ஸோ இருக்கிறதே மோஸ்ட் எலாஸ்டிக் வந்து ஸ்டீல் தான். ரைட், இந்த கொஸ்டின் ரிப்பீட்டாக நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, வேற ஒரு எக்ஸாமினேஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கும் இந்த கொஸ்டின் இருக்கும், மோஸ்ட் எலாஸ்டிக் வந்து ஸ்டீல். ஸோ ரெசிஸ்டன்ஸ் டு ஃபெட்டிக் of the material is measured by. So the fatigue வந்து எதாவது மெஷர் பண்ணோம்னா, ஸோ இந்த எண்டூரன்ஸ் லிமிட் பார்த்துருப்போம் சரியா. ஸோ எண்டூரன்ஸ் லிமிட் அதாவது வந்து நீங்கள் லோட் அப்ளை பண்ணும்போது, அதாவது நம்பர் ஆஃப் சைக்ளிக் லோடிங் அது வந்து நம்ம அப்ளை பண்ண, ஸோ வந்து நோ ஃப்ராக்சர் அக்கரன்ஸ் சரியா. ஸோ ஆல்மோஸ்ட் நோ ஃப்ராக்சர் தான் சரியா. ஸோ நோ ஃப்ராக்சர் அக்கர்ஸ் அட் இன்ஃபைனைட் நம்பர் ஆஃப் ரைட். ஸோ இதான் எழுதியிருப்போம் லோடு சைக்கிள். ஸோ லோடு சைக்கிள் வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதாவது 10^6 சைக்கிள்ஸ் வரைக்கும் வந்து அதான் இன்ஃபைனைட்னு சொல்லுவோம் சரியா. ஸோ ஸ்டாண்டர்ட் அந்த எண்டூரன்ஸ் லிமிட்டுக்கு 10^6 டைம்ஸ் அந்த சைக்கிள்ஸ் அப்பர் அப்ளை பண்ணாலும் லோடு அப்ளை பண்ணாலும் டென்சைல் லோடு என்ன கிடைக்காது, அதாவது ஃப்ராக்சரே இல்லை அப்படிங்கிறது கம்மியாக தான் கிடைக்கும். அதை வந்து இந்த எண்டூரன்ஸ் லிமிட்னு சொல்லுவோம், அதான் அந்த ஃபெட்டிக் ஆஃப் த மெட்டீரியல் இஸ் மெஷர்ட் பை த எண்டூரன்ஸ் லிமிட், ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர் சரியா. ஸோ நெக்ஸ்ட், பாடி ஹேவிங் த சேம் ப்ராப்பர்ட்டி த்ரூ அவுட் இட்ஸ் வால்யூம். ஸோ ஹோல் வால்யூமுக்குமே ஒரே மாதிரி ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா, ஸோ இட் இஸ் டிஃபைன்ட் அஸ் அ ஹோமோஜீனியஸ் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ த்ரூ அவுட் த வால்யூம் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா வந்து ஹோமோஜீனியஸ் சொல்லுவோம் இல்லையா. ஸோ இதிலே வந்து ஐசோட்ரோபி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ ஐசோட்ரோபிக்னா வந்து அங்கே வந்து டைரக்ஷன் வந்து உள்ளே வந்துடணும் இல்லையா. ஸோ சேம் ப்ராப்பர்ட்டி, ஸோ இதெல்லாம் நோட் பண்ணியிருக்க மாட்டோம் நினைக்கிறேன் சரியா. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சேம் ப்ராப்பர்ட்டி இன் ஆல் த டைரக்ஷன். ஸோ எல்லா டைரக்ஷன்லையும் ஒரே மாதிரி ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா ஐசோட்ரோபிக் சொல்லுவோம். ஸோ இதுக்கு அப்படி ஆப்போசிட்டாக வர்றது அனிசோட்ரோபிக்னு சொல்லுவோம், அனிசோட்ரோபிக். ஸோ அனிசோட்ரோபிக்னா வந்து டிஃபரெண்ட் ஆகும் சரியா. ஸோ ப்ராப்பர்ட்டி வந்து டிஃபரெண்ட். ஸோ டைரக்ஷனை வச்சு வந்து வித் ரெஸ்பெக்ட் டு டைரக்ஷன். ஸோ டைரக்ஷன் சேஞ்ச் ஆயிடுச்சுனாலே உங்கள் ப்ராப்பர்ட்டியும் சேஞ்ச் ஆகும், மெட்டீரியலோட ப்ராப்பர்ட்டி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அனிசோட்ராபிக். ஒரே மாதிரி டைரக்ஷனை வச்சு வந்துச்சுன்னா வந்து ஐசோட்ரோபிக் சொல்லுவோம் சரியா. ஸோ எந்த எல்லா டைரக்ஷன்லையுமே ரைட் சரியா. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து டிஃபரெண்ட் ப்ராப்பர்ட்டி வித் ரெஸ்பெக்ட் டு டைரக்ஷன், எனி டைரக்ஷன்லேயும் வந்து இப்போ வேற வேறு தான் இருக்குது அப்படிங்கிறோம் சரியா. ஸோ இதுலேயே வந்து சப் டிவிஷன் ஒன்று பார்த்துருப்போம், அதாவது ஒன்று இருக்கும் அனிசு பார்க்கல இது நம்ம சரியா. ஸோ அனிசோட்ராபிக் வந்து ஆர்த்தோட்ரோபிக் அப்படின்னு ஒன்று உண்டு சரியா. ஸோ ஆர்த்தோட்ரோபிக் அப்படிங்கிறது இதோட சப்செட்டு தான், அது அனிசோட்ராபிகோட சப்செட்டு தான். ஸோ இங்கேயும் வந்து டிஃபரெண்டாக தான் இருக்கும், பட் என்னென்னா த்ரீ ஆக்சிஸ் நம்ம ஆர்த்தோகனலி சரியா. ஸோ த்ரீ ஆக்சிஸ் எக்ஸ் ஒய் இசட் டைரக்ஷனுக்காக வேற வேறையா இருக்கும் சரியா. ஸோ இங்கே எனி டைரக்ஷன் இருக்கும், இங்கே ஆர்த்தோகிரானில் வந்து ஆர்த்தோகனலி த்ரீ ஆக்சிஸ்க்காக வேற வேற மாதிரி இருந்துச்சுன்னா ஆர்த்தோட்ராபிக்னு சொல்லுவோம் சரியா. ஸோ இந்த டைரக்ஷன் இந்த ப்ராப்பர்ட்டி வச்சு இந்த இது எழுதுறதே இல்லை சரியா. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஹோமோஜினியஸ்னா த்ரூ அவுட் த வால்யூம் ஒரே மாதிரியே இருக்கு ப்ராப்பர்ட்டி, எல்லா டைரக்ஷன்லையுமே ஒரே மாதிரி ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா அது அனிசோட்ரோபிக். ஸோ டைரக்ஷன் வச்சு வந்து ப்ராப்பர்ட்டி சேஞ்ச் ஆகுது அப்படின்னா அதை அனிசோட்ரோபிக். ஸோ இதிலே உள்ள சப் டிவிஷன் தான் ஆர்த்தோட்ரோபிக்கு. இங்கே வந்து த்ரீ, அதாவது இந்த த்ரீ மியூச்சுவலி ஆர்த்தோகனல் ஆக்சிஸ் எக்ஸ் ஒய் இசட் டைரக்ஷனுக்காக வந்து வேற வேறையா இருக்கு சரியா. ஸோ அந்த மாதிரியே தான் ஆர்த்தோட்ரோபிக்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், ஸோ த ப்ராப்பர்ட்டி ஆஃப் த மெட்டீரியல் விச் எனேபிள்ஸ் இட் டு ரெசிஸ்ட் த ஃப்ராக்சர் டியூ டு த ஹை இம்பாக்ட் லோடு. ஸோ இம்பாக்ட் லோடு வரைக்கும் வந்துருக்கு, ஸோ ரெசிஸ்ட் ஃப்ராக்சர் வந்து ரிசீவ் பண்ணும். ஸோ அதுக்கு வந்து அப்சார்வ் த எனர்ஜி பிஃபோர் ஃப்ராக்சர் டில் வர் ஹை இம்பாக்ட் லோடுனா அப்போ என்னது டஃப்னஸ் தான் சரியா. ஸோ டஃப்னஸோட ப்ராப்பர்ட்டி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெசிஸ்ட் த ஃப்ராக்சர் டியூ டு த ஹை இம்பாக்ட் லோடு. ஸோ அதான் கீ பாயிண்ட் சொன்னோம், இம்பாக்ட் லோடு வந்துச்சுன்னா அவங்க டஃப்னஸ் ஞாபகம் வரும் சரியா. ஸோ பிஃபோர் த ஃப்ராக்சருக்கு வந்து எவ்வளோக்கான வந்து மெட்டீரியல் வந்து எனர்ஜி வந்து அப்சர்வ் பண்ணி வைக்கிது இதுதான் சரியா. ஸோ அவ்வளோதான். ஸோ தீஸ் ஆர் த டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன்ல கேட்டது சரியா. ஸோ டிஆர்பி டிஎன்பிஎஸ்சி ஆர்ஆர்பியில் கேட்டது எஸ்எஸ்சி ஜேயில் கேட்ட மெட்டீரியல்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் கொஸ்டின் சரியா. So in the next video we will discuss about the engineering service examination and gate examination question and other state related examination question la. So idhula cover aaga edha new concept question vandha adhey vandu discuss pannalam right. So thank you for your valuable time. Don't forget to subscribe our channel Kattradhumek Karpom Karpippom. Thank you, we will meet in the next video. Thank you.